குழந்தையை கொடூரமாக தாக்கி கொன்ற தெருநாய்கள். தெருநாய்கள் குழந்தைகளை தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இன்று காலை பாலிவுட் இயக்குனர் ராம் கோபால் வர்மா ட்விட்டரில் ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவை பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோவில் தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் சிறுவனை சில தெருநாய்கள் சேர்ந்து கடித்தே கொள்கின்றன. இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்று RGV கேள்வி எழுப்பியுள்ளார். சமீபத்தில் ஐதராபாத்தில் இதே போன்று ஒரு சம்பவம் நடந்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சம்பவம் இனி நடக்காமல் இருக்க பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ அதிகமான நபர்களுக்கு சென்று சேர இந்த வீடியோவை லைக் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற தகவலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.